வடிவேல் சார் வணக்கம். வணக்கம் மேடம். என்ன சந்தேகம் சார்? டாக்டர் கிட்ட உங்க கேள்வியை கேட்கலாம். மேடம் வேற ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரு 2 வருஷமா அந்த ஏப்பம் போயிட்டே இருக்கு மேடம். சரிங்க. அது நான் நிறைய டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணிட்டேன். சரி. அது விற்கவே மாட்டேங்க போச்சுனாங்க. இப்போ மாத்திரை மட்டும் தான் டாக்டருக்கு அப்புறம் இந்த எண்டோஸ்கோப்லாம் போட்டு பார்த்துட்டேன். சரி. அப்புறம் இந்த எப்போ படமா எடுத்து பார்த்தேன், ஒன்றும் ஃபால்ட் இல்லை, எல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க, நார்மலாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. சரிங்க. இப்போ வந்து மாத்திரை தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன், இங்கிலீஷ் மாத்திரை. சரிங்க ஐயா. அந்த சாயந்தரம் ஒரு 5 மணிக்கு மேலே மட்டும் வந்து எனக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் வருது. சரி. அந்த ஏப்பம் ப்ராப்ளம். சரிங்க. அது சரியாக தூங்க முடியல. இரவு ஃபுல்லாகவே அந்த ஏப்பம் வந்துட்டு இருக்கா? இல்லை, ஒரு குறைஞ்சது ஒரு 3/4 மணி நேரம் வருது. அவ்வளோதான் இருக்குது, அதுக்கப்புறம் சரியாக போகுது இல்லையா? அதுக்கப்புறம் நான் தூங்கும்போது அதுக்கப்புறம் எனக்கு அது வரமாட்டேங்குது. என்ன வயசு உங்களுக்கு? எனக்கு வயசு 44 வயசு சார். எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? முத்தாலங்குறிச்சி ஊர் பேர், தூத்துக்குடி மாவட்டம். சரிங்க. இதற்கான தீர்வு நான் சொல்கிறேன், தொலைபேசி வச்சுருங்க, தொலைக்காட்சி பாருங்கள். பொதுவாக ஏப்பம் அப்படிங்கிறது ஒரு இயற்கை நிகழ்வுன்னு சொல்லுவோம். இப்போ நம்ம சாப்பிட்ற உணவு எல்லாமே வயிற்றுக்குள்ளே போகும்போது வயிற்றில் இருக்கக்கூடிய அமிலத்தோடு அது கலக்கும்போது, இப்போ ஒரு தோசைக்கல் இருக்குது, தோசைக்கல்லை நம்ம சூடு பண்ணுறோம், சூடு பண்ணி அதில் தண்ணி ஊற்றினா என்ன ஆகும்? புஷ்ஷுன்னு அந்த ஆவி கிளம்புது இல்லையா? அதே போல் நம்ம வயிற்றுக்குள்ளே உணவுகள் போகும்போதும் வயிற்றுக்குள்ளே போய் இதே போல் ஆவி கிளம்புறதை நம்ம பார்க்க முடியும். நம்ம எல்லாருமே வந்து ஒரு ஆரோக்கியமான உணவியல் முறையில் இருக்கிறது இல்லை. அதாவது 4 பங்காக வயிற்றை பிரித்து 2 பங்கு உணவு, 1 பங்கு நீர், 1 பங்கு அந்த வயிற்றை காலியாக வைப்பது அப்படிங்கிறத பெரும்பாலும் நம்ம யாரும் பண்ணுறதில்ல. நம்மலாம் என்ன பண்ணுறோம்? நிறைய சாப்பாடு, கண்டபடி சாப்பாடு. 4 இட்லி சாப்பிட்ற இடத்துல சுவையாக இருந்ததுன்னா 8 இட்லி கூட சாப்பிட்றோம். அப்போ என்ன ஆகும்னா வயிற்றுக்குள்ளே அந்த வாய்வு உள்ளே இருந்து சுழன்று உணவை நொதிக்கக்கூடிய ஒரு வழக்கம் இல்லாமல் போகும்போது அது உருவாக்கக்கூடிய வாதத்தை வயிற்றில் ஒரு கடுமையான அழுத்தத்தை உருவாக்கி வெளியேற்றுவதை நம்ம பார்க்கிறோம். இது ஒரு பிரச்சனை. 2வது பிரச்சனை, குடலுடைய அலை இயக்கம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கி சாப்பிட்ற உணவு ஒரு அரை மணி நேரம் வயிற்றிலிருந்து 2 மணி நேரம் வயிற்றிலிருந்து அரைக்கப்பட்டு உடனே சிறுகுடலுக்குள்ளே போகணும். அடுத்த 1 மணி நேரத்தில் அது பெருகுடலுக்குள்ளே போகணும். ஒரு 5 மணி நேரத்தில் உணவுடைய செரிமானம் முழுமையாக முடிந்து மலப்பையை சென்று அடையணும். இதுதான் இயற்கை நிகழ்வு. ஆனால் சிலருக்கு என்ன ஆகும்னா குடலுடைய அலை இயக்கம் குறைவாக இருக்கும். சிலர் முக்கி மோஷன் போகக்கூடிய பிரச்சனையில் இருப்பாங்க, சிலர் மலச்சிக்கலில் இருப்பாங்க, சிலர் வெயிட்டு தூக்குற வேலை, நல்லா மூச்சை பிடிச்சி டம் பிடிச்சி வெயிட்டை தூக்குற வேலை, இந்த மாதிரிலாம் செய்யும்போது என்ன ஆகும்னா குடலுடைய அலை இயக்கம் பாதிக்கப்பட்டு குடல் அங்கங்கே உணவு திட்டுக்கள் நிற்கக்கூடிய ஒரு சூழல் வரும். அப்போ உடம்பு அதை பொறுத்துக்க முடியாது இல்லையா? அப்போ என்ன பண்ணோன்னா உடம்பு ஒரு ஆர்டிஃபிஷியல் ப்ரெஷரை அந்த இடத்துல க்ரியேட் பண்ணி அந்த உணவை கீழே அனுப்ப முயற்சி பண்ணும்போது, நிறைய இடைவெளியோடு இருக்கும்போது இடைவெளி இருக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய மேல் வழியாக வரக்கூடிய வாயுக்கள் ஏப்பமாகவும் கீழ் வழியாக வரக்கூடிய வாயுக்கள் கீழே காற்றாகம் பிரிவதை நம்ம பார்க்க முடியும். ஸோ இது ஒரு இயற்கை நிகழ்வு. ஆனால் இந்த இயற்கை நிகழ்வு அதிகமான அமிலத்தன்மையோட உணவுகளை நம்ம சாப்பிடும்போது, தூக்கமின்மையால் அவதிப்படும் போது, மன அழுத்தத்தால் அவதிப்படும் போது, உணவை நன்று மென்று சாப்பிடுகின்ற குணமில்லாத ஒரு சூழலோடு இருக்கும்போது இது ஒரு வியாதியாகவே மாறிவிடுறதை பார்க்குறோம். அந்த வியாதியாக மாறும்போது நீங்கள் சொல்லக்கூடியது மாதிரி நீங்களாவது மாலை நேரங்களில் மட்டும் வந்து இந்த ஏப்பத்தோடு இருக்கிறீங்க, ஆனால் காலை முதல் இரவு வரை அந்த ஏப்பத்தோடு இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேரை நம்ம பார்க்குறோம். ஸோ இதற்கான தீர்வு என்ன? இதற்கான தீர்வு, முதலாவது தீர்வு, நல்ல உணவை மென்று சாப்பிடணும். நல்லா நொறுங்க சாப்பிட்டா 100 வயசுன்னு சொல்கிற மாதிரி மென்று சாப்பிட்டோம்னா அப்போ வயிற்றுக்கு அந்த இடத்துல பாரம் கிடையாது, சீக்கிரமாக உணவு வந்து குடலுக்குள் போய் ஜீரணமாயிரும். 2வது, மாலை நேரங்களில் சாப்பிடுகின்ற அந்த டீ, பன், பிஸ்கெட்ஸு, பஜ்ஜி, போண்டா, எண்ணெய் பலகாரங்களை நிறுத்தணும். தேவைன்னா அந்த நேரங்களில் 1 கப்பு பப்பாளி பழம், 1 கப்பு வந்து பைனாப்பிள், 1 கப்பு ஆப்பிள், கொய்யாக்காய், மாதுளை பழம், இந்த மாதிரி பழ வகைகளை கொண்டு வரணும். இது கூட அமிர்தல்ஸ் கேப்சூல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு மாத்திரை, நான் ஏற்கனவே அமிர்தல்ஸ் கேப்சூல்ஸோடைய பயன்களை பற்றி விரிவாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த அமிர்தல்ஸ் கேப்சூலை காலை 2 இரவு 2 உணவுக்கு முன்பு சாப்பிடும்போது வாய் முதல் ஆசன வாய் வரை இருக்கக்கூடிய எல்லா விதமான சிரமங்களும் குறைந்து போகிறத பார்க்க முடியும். இந்த மாத்திரையை காலை 2 இரவு 2 உணவுக்கு முன்பு எடுத்துக்கொள்ள முடியுமான்னு பாருங்கள். இதை நீங்கள் தொடர்ந்து செய்ய ஆரம்பித்தாலே உங்களுடைய உடலில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுவதை நிச்சயமாக நம்ம உணர முடியும். இதற்கான முயற்சிகளை கொஞ்சம் எடுக்க முடியுமான்னு பாருங்கள். மருத்துவமனை தொடர்பு கொண்டு டாக்டர் அஜிதா அல்லது டாக்டர் ஐஸ்வர்யா அல்லது டாக்டர் ஷர்மிளா அல்லது டாக்டர் ஜெயரூபா யாராவது ஒருத்தர்கிட்ட வீட்டிலிருந்து வீடியோ கன்சல்டேஷன் எடுத்துக்கொள்ள முடியுமான்னு பாருங்கள். இதை கொஞ்சம் ரெகுலராக செய்ய ஆரம்பிங்க, நல்ல மாற்றம் ஏற்படுவதை நம்ம பார்க்க முடியும்.
உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ நம்முடைய மருத்துவ முகாம் ஒவ்வொரு மாதமும் 3வது வெள்ளிக்கிழமை திருநெல்வேலி வருவேன், சனிக்கிழமை என்று மதுரை வருவேன். உங்களுக்கு எங்கே வந்து முடியுமோ ஒரு முறை நேரில் வந்து என்னை பார்த்து ஒரு முறை நாடி பரிசோதனை செய்து இதுக்கு காரணம் வயிறு தானா, இதயமா, நுரையீரலா, ஈரலா, சிறுநீரக பாதிப்பு ஏதாவது வருதாங்கிறத நாடி பரீட்சை மூலம் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டோன்னா இன்னும் சிறப்பான மாற்றங்களை நாம் அடைய முடியும். இதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள முடியுமான்னு கொஞ்சம் பாருங்கள்.